ஐம்பொன்னில் வர ஹெவி ஸ்டோன் நெக்லஸ் கலெக்ஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வெல்கம் டு டிஎஸ் ஜுவல்லரி. இந்த வீடியோவில் நம்ம எல்லாமே ஐம்பொன் நெக்லஸ் கலெக்ஷன் மட்டும் பார்க்கலாம். 2-3 டிசைன் மட்டும் பார்க்கலாம். நிறைய டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க முடியாது. அதனால் 2-3 டிசைன்ஸ் மட்டும் பார்க்கலாம். சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் கொரியரில் வாங்கிக்கலாம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் தெரியுது. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்தியா ஃபுல்லாமே கொரியர் பண்ணுவோம். ஃப்ரீ ஷிப்பிங் தான். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது மூணு லைன் வச்ச மாதிரி இருக்கும் இந்த நெக்லஸ்ஸு. இது ஃப்ளெக்சிபிள் தான். நல்லா கழுத்தை ஒட்டின மாதிரி போட்டோம்னா நல்லாயிருக்கும். இது கூட ஒரு மோப் செயின் மட்டும் ஆட் பண்ணிட்டோம்னா போதும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதுலேயே 2 லைன் இது. இந்த 2 லைன் இந்த அட்டிகை ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்குது ஐம்பொன்னில். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதில் எந்த நெக்லஸ் பிடிச்சிருந்தாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 999 ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஆல் ஓவர் இந்தியா நம்ம கொரியர் பண்ணி தரோம். சிங்கிள் பீஸ் நீங்கள் பல்காக வேணும்னா கூட வாங்கிக்கலாம். இந்த ஒரு நெக்லஸ் மட்டும் நிறைய ஸ்டோன் இருக்கிறங்காட்டி 1100 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். இது வேணுனாலும் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா என்னோடய குரூப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லி அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஐம்பொன் ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட்னாட்டி இந்த கம்மியான ரேட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்குறக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டில் நம்ம ஸ்டோன் வச்சு செஞ்சோம்னா ரொம்ப காஸ்ட் அதிகமாகும். வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் இந்த அட்டிகையை வாங்கிக்கலாம். இந்த நெக்லஸ் கூட அதே மாதிரி தான். ரூபி வித் ஒயிட் அண்ட் நடுவில் க்ரீன் கலர் ஸ்டோன் இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக இந்த பதக்கம் வரங்காட்டி இதுக்கு மேட்சிங்காக பதக்க இயரிங் நம்ம போட்டுக்கலாம். பதக்க இயரிங் மீடியம் சைஸ்லேருந்து பிக் சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. அது என்னோடய யூடியூப் சேனல்லையே நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை மேட்சிங்காக நம்ம போட்டுக்கலாம். அதுக்கு மேட்சிங்காக இலை மாட்டல்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கூட போட்டுக்கலாம். நீங்கள் அதுவும் என்னோடய யூடியூப் சேனல்லையே போட்டிருக்கேன். அதில் உங்களுக்கு எதாவது பிடிச்சிருந்தாலும் அதை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கொரியர் பண்ணி வைக்கிறேன். என்னோடய சேனலில் வர எல்லா வீடியோஸும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.